வணக்க மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பச்சைக்கிளியை பற்றி பார்க்க போகிறோம். க்ரீன் பேரட். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னத்துக்கு பச்சைக்கிளியை பேன் பண்ணாங்க, ஃபஸ்ட்டு அந்த டாபிக் பற்றி பார்க்கலாம். பச்சைக்கிளியை நிறைய பேர் கொடுமைப்படுத்துனாங்க. பச்சைக்கிளியை கொண்டு பெரிய கேஜ் தேவைப்படும். நான் எப்படின்னா, உங்கள் வீட்டு ஆள் இருக்க பாருங்க, அவ்வளோ பெரிய இது வேணும். ஏன்னா இது ஹைட்டில் பறக்கக்கூடிய தன்மை கொண்டது, ரொம்ப நேரம் பறக்க ஆசைப்படைய தன்மை கொண்ட பறவை. நிறைய பேர் சின்ன சின்ன லவ் பேர்ட்ஸ் வைக்கிற கேஜ்லாம் வச்சுக்கிட்டு இதை டார்ச்சர் பண்ணுறதுனாலேயே இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் வெளிநாட்டிலலாம் இது பண்ணுறாங்க. ஆமாம், இன்னொரு ரீசன், இந்த பச்சைக்கிளியை பிடிச்சிட்டு போயிட்டு ஃபாரினுக்கு ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுற வழியிலேயே கிளைமேட்டிக் சேஞ்ச்னாலே இந்த பேர்டு ரொம்ப சீக்கிரமாக இறந்து போகுது. இந்த பேர்டு நிறையா இந்தியாவில் தான் இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கு. அப்புறமா ஃபாரஸ்ட் ரொம்ப அமேசான் ஃபாரஸ்ட் அந்த மாதிரி ஆழமான ஃபாரஸ்ட்டில் தான் இருக்குது. இதால் அவுட் சைட் சரௌண்டிங்கில் ஈஸியாகவே வாழ முடியும், அடாப்ட்டும் பண்ண முடியும். ஆனால் இது சடனாக கிளைமேட்டிக் சேஞ்சை மட்டும் தாங்க முடியாது. இப்போ இதை எப்படி மேல் அண்ட் ஃபீமேல் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் வந்துட்டு இதுக்கு கழுத்தில் ரிங் இருந்துச்சுன்னா மேல், கழுத்தில் ரிங் இல்லைனா ஃபீமேல். அது வந்துட்டு ஃபாரினில் எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஃபாரினில் சேம் இதாக தான் இருக்கும், இல்லை டிஎன்ஏ வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஃபாரினில் வந்துட்டு இது இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கிரே பேரட் வந்து ரொம்ப பெரிய பேரட்டு. அதுக்கப்புறமா அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. மினிமம் நான் ஒரு 2 லட்சம் 1.5 லட்ச ரூபா அவ்வளோ கிட்ட வருது. இதோ நம்ம ஒரு நாட்டுக்கிளிங்க வந்துட்டு பச்சைக்கிளி வந்துட்டு ரொம்ப சீப்பாக கிடைக்கிது, 10,000 ரூபா உள்ளே கிடைக்கிது. அது வேறு இது பேச தன்மை கொண்ட ஒரே ரீசனால இது ரொம்ப ஈஸியாகவே சேல் ஆகிடுது. நம்ம ஒரு கிளிங்க வந்துட்டு ரொம்ப அட்ராக்டிவ் கலர், இந்த பச்சை கலரில் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அந்த கிரே பேரட் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. அதனாலே கொஞ்சம் பேர் லைட்டாக வெறுக்கிறாங்க அந்த பேர்டு. அது வேறு ரொம்ப ப்ரில்லியன்ட்டுன்னுவாங்க. பேசினாலே திரும்ப பேசும். நம்ம அது போகிற வீடியோவில் பார்க்கலாம் அந்த பெட்டை பற்றி. இப்போ நம்ம பச்சைக்கிளி வச்சு பார்க்கலாம். பச்சைக்கிளி வேறு கலரில் வருமானு கேட்குறேங்க நிறைய பேர். பச்சைக்கிளி வர சாத்தியமே இல்லை. பியூர் ப்ரீடு பச்சைக்கிளி வந்துட்டு என்றைக்குமே வேறு கலரில் வராது. கிராஸ் ப்ரீட் மட்டும்தான் வேறு கலரில் வரும். ஏன்னா நம்ம நாட்டுக்கிளிங்க வெறும் அதுக்கு தான் பச்சைக்கிளின்னு பேர் வச்சுக்கனால பச்சையில் மட்டும்தான் வரும். ஆனால் ஃபாரினில் அது நிறைய கிராஸ் ப்ரீட் பண்ணி ஒரு வித்தியாசமான கலர்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நான் ஒயிட்டில் கூட பார்த்தேன். ஒயிட் வந்துட்டு ரேர் தான் சொல்கிறாங்க, ஆனால் ஒயிட்டில் வர சாத்தியமே இல்லை. என்னோடய கெஸ் வந்துட்டு ஒயிட்லலாம் பார்த்தீங்கன்னா எந்த காலத்துக்கும் வாங்க போகாதீங்க. இது ஆசைப்பட்டு நம்ம ஒரு நாட்டுக்கிளிகள் ரொம்ப அமைதியானது, ரொம்ப ஈஸியாக ட்ரெயின் பண்ணக்கூடியது. இது வந்துட்டு சும்மா கொஞ்சோண்டு வச்சு டெய்லி ட்ரெயின் பண்ணிடலாம். நிறைய பேர் பச்சை மிளகாய் வச்சு இதை கொடுமை பண்ணுறதுனாலையும் இதை பேன் பண்ணுறாங்க. இதுக்கு இந்த மாதிரி 7 சென்ஸ் இருக்கிற மாதிரியே சொல்லுவாங்க. எப்படி ஏன்னா இப்போ நீங்கள் இதை ட்ரெயின் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பறக்க விட்றீங்கன்னா அது உங்கள் கையில் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வீடியோ கிளிப்பில் ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த மாதிரி கூட இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி சிக்கில் இருந்து ட்ரெயின் பண்ணிங்கன்னா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வரும், நல்லா பேசும். அதுக்குன்னு நம்ம மனுஷங்க பேசுகிற மாதிரியே பேசணும்லாம் நினைக்கக்கூடாது. அதால் முடிஞ்ச அளவுக்கு அது பேசும். நம்மளால் எவ்வளோ சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். பச்சைக்கிளிக்கு ரொம்ப ஈஸியாகவே கற்றுக்கும். வேறு நம்ம ட்ரெயினர்கிட்ட வந்துட்டு ரொம்ப ஆஷாக பிஹேவ் பண்ணாது. இதுக்கு வந்துட்டு மெயினாக நம்ம கவர்மெண்ட்டில் வந்து என்ன இது கொடுக்குறாங்கன்னா, கொஞ்சம் பெரிய கேஜாக இருக்கணும், லைசன்ஸ் வச்சுருக்கணுன்றாங்க. ஏன்னா நிறைய பேர் இதை பிடிச்சி இம்போர்ட் பண்ணுறாங்க நிறைய பேர். அதனாலே இதை மெயினாக பேன் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். பச்சைக்கிளி நான் சொன்னேன் யாருமே வளர்க்கக்கூடாது, நம்ம சேனல் பொறுப்பு கிடையாது. வளர்க்க வேண்டாம், வச்சுருந்தீங்கன்னா பறக்க விட்றது பெட்ரு. ஏன்னா இதில் சரௌண்டிங்கை ஆராமாக ஆக்குப்பை பண்ணி வாழ முடியும். நீங்கள் வெளியே விட்டு பயமே வேண்டாம். அது லவ் பேர்ட்ஸ் விட்டிங்கன்னா அடுத்த நிமிஷமே செத்து போகிற சான்ஸ் ஜாஸ்தி இருக்குது. இது ஆராமாக அடாப்ட் ஆகிருக்கும். நீங்கள் கூட உங்கள் ஏரியாவில் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஈஸியாகவே அப்பப்போ பறந்துட்டு தெரியும். இதால் எந்த ப்ராப்ளம் வராது. நீங்கள் பறக்க விட்றது பெட்ரு. நீங்கள் கேஜில் வைக்க இதுக்கிட்ட நீங்கள் வளர்க்க முடியும்னா பெரிய கேஜில் அடித்து தான் வளர்க்கணும். சின்ன கேஜில் வச்சு இது பண்ணிங்கன்னா போலீஸ் கேஸ் ஆக கூட சான்ஸ் இருக்குது. இப்போ பேன் பண்ணியிருக்கேன் ரீசெண்டாக. நீங்கள் டாபிக் கூட கேள்விப்பட்டிருக்கேன் நான் நினைக்கிறேன். இதோட ப்ரீடிங்கை பொறுத்து இது வந்துட்டு சிங்கிள் பேர் கிடையாது, இதுக்கு ஒரு கூட்டமாக தான் வாழும். நீங்கள் பார்த்தாலும் தெரியும். வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய கிளிங்க மொத்தமாக தான் இருக்கும். அதனால நீங்கள் ஒரு பேர் போட்டு ப்ரீட் ஆகலைன்னா ப்ரீட் ஆக சாத்தியமே இல்லை. ஒரு 2-3 பேர் சேர்த்து போட்டால் தான் இது ஈஸியாக ப்ரீட் ஆகும். இது அதுக்கு ஏற்ற பேர் தான் சூஸ் பண்ணுமே தவிர இது சும்மா கண்டமானமாக சூஸ் பண்ணிக்காது. லைக் பிஜன்ஸை நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். பிஜனுக்கு நீங்கள் எது ஜோடி போட்டாலும் ஈஸியாக ப்ரீட் ஆகிடும். இது ப்ரீட் ஆக சாத்தியம் இல்லை. இது அதனாலே இப்போ அழியிற தன்மையில் இருக்கிற ஸ்பீசிஸ் இன்னும் கொஞ்சம் நாள் வரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் அழிச்சுக்கிட்டே வராங்க. காட்டில் இருக்கவங்க நிறைய பேர் இதை சுட்டு கொள்கிறாங்க. ஏன்னா அது ரொம்ப அட்ராக்டிவ் கலரில் இருக்குது. இதோட ஃபெதர்ஸ் வேறு ரொம்ப ரேட்டுக்கு போகுது. எந்த மாதிரினா அழகுக்காக நிறைய பேர் இதை பிடிச்சி இது பண்ணுறாங்க. அப்புறமா இதில் இன்னொரு கிராஸ் ப்ரீட் பண்ணி நோஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்க. இதோட நோஸ் 100% 101% நான் சொல்லுவேன் ரெட்டில் தான் இருக்கும். இதுக்கு ஃபீமேலுக்கு ரிங் இருக்காது, மேலுக்கு கழுத்தில் ரிங் இருக்கும். இதுதான் நம்ம நாட்டு கிளிகள். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம், பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ நம்ம நல்ல பெட்டை பற்றி பார்க்கலாம்.